உம்மோடு எந்நாளும் உறவாட அருள் செய்யுமே. கர்த்தாவே, உம் வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேனே. எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன். தேவா, அருள் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமான சகோதரனே, சகோதரியே, தேவாதி தேவனோடு எந்நாளும் உறவாட அவருடைய வார்த்தையை கேட்டிட காத்திருப்போம். எழுந்து வா. லூக்கா சுவிசேஷம் 9:23. பின்பு அவர் எல்லாரையும் நோக்கி, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்றார். பொதுவாகவே பெரும்பான்மையானவர்களுக்கு இருக்கிற தப்பிதமான புரிந்து கொள்ளுதல், சீஷத்துவம் அல்லது கிறிஸ்துவை பின்பற்றுதல் என்பது அதிபக்தி உள்ளவர்கள் மாத்திரமே தெரிந்து கொள்ளுகிற வாழ்க்கை என்று. கிறிஸ்தவனாய் இருக்க விரும்புகிற ஒவ்வொருவருக்கும் அது அவசியமானது என்பதை முதலாவது தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சீஷனும் கிறிஸ்தவனும் வேறு வேறல்ல. ஒருவன் சீஷனாய் இராவிட்டால் அவன் கிறிஸ்தவனும் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பலரும் தங்கள் மனம் விரும்புகிற வாழ்க்கையின் பின்னே போய் அதில் வெற்றி கண்டு தங்களுடைய சுயத்தை திருப்தி செய்து உலக ஆடம்பரங்களிலே மகிழ்ந்து உள்ளூர் சபையிலும் ஐக்கியப்பட்டு காணிக்கை பெட்டியிலே சில்லறைகளை போட்டுவிட்டால் போதுமென்று திருப்தி அடைந்து வாழுகிறார்கள். நாம் நினைக்கிற இப்படிப்பட்ட வாழ்க்கை அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. நம்முடைய மனதும் மாமிசமும் விரும்புகிறவைகளை அடைந்து கொள்வதற்காக அவரை பயன்படுத்தி கொள்ளுகிற வாழ்க்கையும் அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. இம்மைக்காக அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற பரிதாபத்திற்குரிய வாழ்க்கையும் அல்ல கிறிஸ்துவ வாழ்க்கை. பின்பு அவர் எல்லாரையும் நோக்கி, பிரியமான சகோதரனே, சகோதரியே, இது எல்லாருக்குமான கிறிஸ்துவின் செய்தி. அதிபக்திமான்களாகிய சிலருக்கு மாத்திரமான செய்தி அல்ல. ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் முதலாவது அவன் தன்னைத்தான் வெறுக்க வேண்டும். சுயத்தை மையமாய் கொண்ட சுயமேன்மை, சுய லாபம், சுய ஆசை, சுய இச்சை போன்ற சுயம் சார்ந்த வாழ்வை வெறுத்து கிறிஸ்துவை மையமாக கொண்ட வாழ்க்கைக்கு அவன் கடந்து வர வேண்டும். நாம் கிறிஸ்துவையும் சுயத்தையும் பின்பற்றுகிற வாழ்க்கையை செய்வோமானால் சுய பெருமை, சுய சித்தம், சுய பரிதாபம், சுய திட்டம் என்பவைகளை விட்டுவிட மனதில்லாதிருக்கிறோம் என்றும், தேவனுடைய ராஜ்யத்தையும் அதன் நீதியையும் தேடாதிருக்கிறோம் என்பதும் பொருள். அவர் மெய்யாகவே நம்முடைய கர்த்தரானால் சுயம் என்னில் ஆளுகை செய்ய முடியாது. அவரை நாம் கர்த்தர் என்று வாயளவிலே சொல்லியும் நம்முடைய சுயத்தை பின்பற்றுவோமானால் நமக்கு நாமே கர்த்தனாயிருக்கிறோம். இரண்டாவது, தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு. இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த மனிதர்களுடைய நாட்களிலே ஒருவன் சிலுவையை எடுத்துக்கொண்டான் என்றால் அவன் ஒரு மரித்த மனிதனுக்கு ஒப்பானவன். உபத்திரவங்களை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாகிவிட்டான் என்பதை அறிந்திருந்தனர். மரணத்தை நோக்கி பிரயாணப்படுகிற அவனுக்கு இனி இவ்வுலகத்திற்குரிய விருப்பங்களோ நம்பிக்கையோ கிடையாது. ஆக கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற பாடுகளை, உபத்திரவங்களை எதிர்கொள்ள அனுதினமும் நாம் ஆயத்தமாயிருத்தல் வேண்டும். மூன்றாவதாக, அவரை பின்பற்ற வேண்டும். அனுதின அர்ப்பணிப்போடு
அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுதல் நம்முடைய சௌகரியத்திற்கு ஏற்றாற்போல் அடி எடுத்து வைப்பதல்ல, அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுதல். அவருடைய அடிச்சுவடுகள் மகிமைக்கு அழைத்து செல்லும் என்றாலும் பாடுகளுக்கு பின்பே மகிமை. சிலுவையற்ற கிறிஸ்துவை பின்பற்றும்படியாக அநேகர் விரும்புகிறார்கள். அதாவது பாடுகள் அற்ற நிலைமையிலே கிறிஸ்துவை பின்பற்ற அநேகர் விரும்புகிறார்கள். அது உன்னை மகிமைக்கு அழைத்து செல்லாது. பாடுபட்ட கிறிஸ்துவை பின்பற்று, உன்னை அது நித்திய மகிமைக்கு அழைத்து செல்லும். ஜெபம் செய்வோமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்முடைய திருநாமத்திற்கு ஸ்தோத்திரம் ஐயா. எங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போன கிறிஸ்து இயேசுவினுடைய அடிச்சோடுகளை பின்பற்ற எனக்கு உதவி செய்யும் ஐயா. என்னை நான் வெறுத்து அனுதினமும் பாடுபட வேண்டும் என்கிற சிந்தையோடு உம்மை உத்தமமாய் பின்பற்ற நித்திய மகிமை அடைய எனக்கு உதவி செய்யும் ஐயா. இவ்வுலக வாழ்க்கையின் மகிமையை அல்ல, உம்மிடத்தில் என்னை மகிமைப்படுத்தும் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கேட்கிறேன் பரமபிதாவே, ஆமேன். சுயமென்னில் சாம்பலாய் மாற சுத்தாவியே அனல் மூட்டும், ஜெயம் பெற்று மாமேசம் மாய தேவாருள் செய்குவீன். கல்வாரி நண்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன், கழுவும் திரு இரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை, கழுவும் திரு இரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை.